ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இப்போது இருமல் எல்லாருக்கும் இருக்குது, சளி தொந்தரவு எல்லாம் இருக்குல்ல. அதுக்கு நம்ம வீட்லேயே ஹோம் ரெமெடி பண்ணுறதுக்கு மிளகை தட்டி வச்சுருக்கேன். இஞ்சியை தோல் சீவி இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இதையும் ஓமவல்லி இலை எடுத்திருக்கேன். நான் இப்போது தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சுட்டு இது கொஞ்சம் இப்போ நல்லா கொதிச்சு தண்ணியில் இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா வடிகட்டி காமிக்கிறேன். இது மாதிரி தான் வந்திருக்கு. வடிகட்டி எடுத்ததில் நான் இந்த இலையெல்லாம் அப்படியே வச்சுட்டேன். அதுலேயே அந்த எசன்ஸை மட்டும், அந்த வாட்டரை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இது குடிச்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சு பாருங்கள். தொண்டையில் இருக்கிற சளி, இருமல், ஜலதோஷம் எல்லாமே போயிடும்.